அழகுக்கு ஆயுள் மிகக் குறைவு. அற்ப மனமுடையோர் பழிவாங்கும் பண்புடையோர். ஆசைகளை அடக்க வேண்டியதில்லை, அதைச் சீரமைப்பதான் முக்கியம். ஆடம்பரம் என்பது போலியான வறுமை, மனநிறைவு என்பது பற்றாத செல்வம். பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்திவிடலாம், தற்பெருமை பேசுபவனை மட்டும் திருத்தவே முடியாது. உங்கள் பேச்சைக் கொண்டுதான் உங்கள் அன்பு மதிக்கப்படும். உங்கள் அன்பைப் போலத்தான் உங்கள் நடத்தை இருக்கும். உங்கள் நடத்தையைப் போலத்தான் இருக்கும் உங்கள் வாழ்க்கை. தமக்குத் தீங்கிழைத்தவன் தன் வசம் சிக்கிய போதிலும் அவனை மன்னிப்பவனே இறைவனுக்கு நெருக்கமாகிறான். உலகில் நல்லது ஒன்றே அறிவு, தீயது ஒன்றே அறியாமை. உனது அறிவையும் ஆற்றலையும் பகிர்ந்து கொள்ளவிட்டால் அது உன்னை அழித்துவிடும். நீ ஒருவனிடத்தில் உதவியாகப் பெறக்கூடியதை எக்காரணத்தை முன்னிட்டும் உரிமையாகக் கேட்காதே. மிகக் குறைந்ததைக் கொண்டு திருப்தியடைபவனே முதன்மையான செல்வம். ஏனெனில் இயற்கையின் செல்வம் திருப்திதான். தேவைகள் குறையும் அளவிற்கே தேவத்தன்மையை அடைவோம். மலர்களைச் சுற்றி மனம் கமழும், அதுபோலத்தான் செயற்கரிய செயல்களைச் சூழ்ந்து புகழ் திகழும். பிறர் குறையைக் காண்பவன் அரை மனிதன், தன் குறையைக் காண்பவன் முழு மனிதன். மனிதன் குறையுள்ளவன் மட்டுமல்ல, குறை காண்பவனும் ஆவான். உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உன் செயல்கள் அமையும். உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை அமையும். அஞ்சக்கூடியது மரணமல்ல, தர்மத்திற்குப் புறம்பானவற்றைச் செய்யவே அஞ்ச வேண்டும். அதர்மம் ஆபத்தானது. புரிந்து கொள்ளாத போதும் பொறாமைப்படும் போதும் மனிதன் மற்றவனை முட்டாளாகக் கருதிவிடுகிறான். உலகை ஆட்டி வைக்க விரும்புபவன் முதலில் தன்னை இயக்கி வைக்க வேண்டும். என்னால் எதையும் கற்பிக்க முடியாது, அவர்களை சிந்திக்க வைக்கவே முடியும். நேர்மையாயிருந்து சாவது நேர்மையின்றி வாழ்வதை விட மேலானது. எப்படி இருந்தாலும் திருமணம் செய்து கொள். நல்ல மனைவியாக கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருப்பாய், மோசமான மனைவி கிடைத்தால் நீ அறிஞனாவாய். ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. மனிதனின் இயற்கையான குணங்களில் ஒன்று மிகச்சிறப்பாக சிந்தனை செய்வது, ஆனால் முட்டாள்தனமாகச் செயல்படுவது. நல்லொழுக்கம், சிந்தனைத் தெளிவு, தன்னடக்கம், கருணை, பணிவு, கட்டுப்பாடு, நேர்மை, புலனடக்கம் இவையே உண்மையான ஞானத்திற்குரிய பண்புக்கூறுகள். வாழ்க்கையில் வெற்றி அடைய இந்த பண்புக்கூறுகள் துணை செய்யும்.